ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை vlogs. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன ப்ராடக்ட் அன்பாக்சிங் பார்த்தீங்கன்னா, ஹெர்பல் நாப்கின் செய்கிற ப்ராடக்ட் பர்ச்சேசிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்ன ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்சல் ரொம்ப சேஃபாக செக்யூராகவே வந்தது. ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நானோ ஒன் கிளாத் ஒயிட் கலர், நானோ ஒன் கிளாத் க்ரீன் கலர், ரோல் ஸ்டிக்கர், காட்டன் ரோல். நம்ம சொன்ன பொருள் எல்லாமே கரெக்டாக வந்திருந்து. குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. பெண்கள் ஏன் ஹெர்பல் நாப்கின் யூஸ் பண்ணணும்? ஃபஸ்ட்டு ஹெர்பல் நாப்கினுக்கும் கடையில் விற்கிற பிளாஸ்டிக் நாப்கினுக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹெர்பல் நாப்கின் பார்க்கும்போது அது சுத்தமான பருத்தி பஞ்சினால், அதே போல் மக்கக்கூடிய நான் ஓவன் கிளாத்தை வச்சு செய்யறதுனால அது பயோடிகிரபிள், மண்ணுக்கும் நல்லது, நம்ம பெண்ணுக்கும் நல்லது. அதில் ஹெர்பல்லாம் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கோம். நீம், துளசி, கற்றாழை, திரிபலா, அதிமதுரம், மஞ்சள், வெட்டிவேர், கடுக்காய், இந்த மாதிரி ஹெர்பல்லாம் இருக்கிறதுனால பீரியட்ஸ் டைமில் எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் கர்ப்பப்பை பாதுகாவும் பலப்படுத்தும். அதுவே பிளாஸ்டிக் நாப்கின் பார்த்தோன்னா அதில் பருத்தி பஞ்சும் இல்லை, அது ஒரு சுத்தமாக பிளாஸ்டிக்னால செய்கிறது. அது மக்கவும் மக்காது. அது ஒரு பேடு மக்கறதுக்கு வருஷ கணக்காகும். அது நம்மளுக்கும் சேஃப் இல்லை, மண்ணுக்கும் சேஃப் இல்லை. நம்ம அந்த நாப்கின் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு எவ்வளோ ப்ராப்ளம் வருது. பிசிஓடி, கர்ப்பப்பை கட்டி, நீர் கட்டி, குழந்தையின்மை, உயர் ரத்த அழுத்தம், சர்வி கேன்சர், இந்த மாதிரியான பாதிப்புலாம் ஏற்படுது. ஒன்ஸ் நீங்கள் ஹெர்பல் நாப்கின் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஷோர் நீங்கள் ஹெர்பல் நாப்கின் தான் யூஸ் பண்ணுவீங்க. எவ்வளோ வீண் செலவு செய்கிறோம், நம்ம ஹெல்த், நம்ம உடம்பை நம்ம தான் கேர் பண்ணிக்கணும். ஹெர்பல் நாப்கின் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இதே போல் வீடியோ பார்க்க பெண்மை vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.